அண்ணனுக்கு நீங்க செஞ்சு கொடுத்த சத்தியத்தை காப்பாத்தணும்னு நினைக்கிறீங்க. ஸ்வேதாவை நான் கல்யாணம் பண்ணி உங்க வாக்க நான் காப்பாத்துவேன்னு என் மேல பெரிய நம்பிக்கை வச்சிருக்கீங்கம்மா. ஆனா என்னால உங்க நம்பிக்கையை காப்பாற்ற முடியாதுமா. அம்மா, ஸ்வேதாவை நான் சின்ன குழந்தையில இருந்து பார்த்துட்டு இருக்கேம்மா. அவ என் கூடவே வளர்ந்தவம்மா. இன்னும் குழந்தைத்தனமாவே இருக்கா. அவளுக்கு பிடிவாதம் ரொம்ப ஜாஸ்திமா. அவ என் மேல உயிரே வச்சிருக்கான்னு எனக்கு தெரியுமா. ஆனா நான் என்னமா பண்றது? என் லைஃப்ல விதி வேற மாதிரி விளையாடிடுச்சு. தெரிஞ்சோ தெரியாமலோ என்னோட சின்ன வயசு ஃப்ரெண்டு மகிழினிய நான் லவ் பண்ணிட்டம்மா. அவ என் மேல உயிரே வச்சிருக்காமா. அம்மா, மகிழினி ரொம்ப நல்ல பொண்ணுமா. ஸ்வேதா மாதிரியே அவளுக்கும் அப்பா அம்மா யாருமே இல்லம்மா. அம்மா, ஸ்வேதாக்காகவாது நீங்க துணையா இருக்கீங்க. நம்ம எல்லாருமே அவளுக்கு உறவா இருக்கும். ஆனா மகளுக்கு நான் மட்டும்தாமா இருக்கேன். நான் தான் அவளை பார்த்துக்கணும். அம்மா, அவ என்ன நம்பிதாமா இருக்கா. அம்மா, நான் மட்டும் அவளுக்கு கிடைக்கலனா அவ உயிரே விட்டுருவாமா. என்னால அவ இல்லாத வாழ்க்கைய நினைச்சு கூட பார்க்க முடியலம்மா. அம்மா, நான் சத்தியமா சொல்றேம்மா, மகிழினி உங்களுக்கு ஏத்த மருமகளா இருப்பாம்மா. அம்மா, நான் எல்லாத்தையும் தெளிவா இந்த லெட்டர்ல எழுதியிருக்கேம்மா. ப்ளீஸ் என் நிலைமைய புரிஞ்சுக்கோங்கம்மா. என்ன மன்னிச்சிருங்கம்மா. என் காதலை ஏத்துக்கோங்கம்மா. அம்மா, அப்புறம் என்னையே நினைச்சிட்டு இருக்கிற ஸ்வேதாவுக்கு என் நிலைமை எடுத்து சொல்லி நீங்க தாமா புரிய வைக்கணும். ப்ளீஸ்மா, உங்க நம்பிக்கை என்னால காப்பாற்ற முடியலம்மா. என்ன மன்னிச்சிடுங்கம்மா. என்னையும் மகிழினையும் எப்படியாவது சேர்த்து வச்சிருங்கம்மா.